ஏர்டெல் சிம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? ஐயா பயப்படாதீங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள் ஃபோனில் எமர்ஜென்சி டாட்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்திருக்குமா? கண்டிப்பாக வந்திருக்கு. ஏர்டெல் சிம் யூஸ் பண்ணுற ஒவ்வொருத்தவங்களும் கட்டாயம் இது வந்திருக்கும். எதனாலனா இது வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வச்ச ஒரு சின்ன ஸ்கீம் மாதிரி, இல்லை திட்டம்னு வச்சுக்கோங்க, திட்டம்னே வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன திட்டம் மாதிரி இது இருக்குது. எதனாலனா நம்மளை சுற்றி இயற்கை சீற்றங்கள் வருவதுதான். அதாவது நிலநடுக்கம், சுனாமி, இல்லை சூறாவளி இந்த மாதிரி வருங்களாங்க. அதுக்காண்டி மட்டும்தான். இது வந்து எப்படின்னா, அந்த காலத்துலலாம் எப்படி அந்த காலத்துல என்ன அந்த ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் 10 நாளுக்கு முன்னாடி சொல்லுவாங்க. ஏதாச்சும் பிரச்சனை, இந்த ஒரு நிலநடுக்கம் வருது, இல்லைன்னா நிலநடுக்கம் வருது, இல்லைன்னா ஒரு சுனாமி வருது. சுனாமி வருதுன்னா 10 நாள் முன்னாடியே சொல்லுவாங்க, டேம் உடைய போகுது சார். ஸோ அதனால் எல்லாத்தையும் மக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றணும். அந்தமாதிரி சொல்லும் போதெல்லாம் 10 நாள் முன்னாடியே தம்பூர் அடித்து எல்லோரும் வெளியே போங்க, அந்தமாதிரி டேம் உடையுது அப்படின்னு சொல்லி அது நிறைய இறந்துருக்காங்க. எவ்வளோக்குள்ள உயிர் தப்பிச்சிருக்காங்க, அந்தளவுக்கு ஆள் இறந்துருக்கவும் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அது போக நிறைய பேர் அதுலேருந்து நிறைய பேர் ரொம்ப நிறைய இறந்துருக்காங்க. ஒரு சிலருக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்காமலே என்னன்னு தெரியாமலே இறந்துருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து காப்பாற்றணும், அந்தமாதிரி உள்ள ஒரு சின்ன திட்டம் தான் இதுவும். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு ஜஸ்ட் ஏர்டெல் சிம் காரங்க மட்டும்தான். மேபி இருக்க ஜியோ, வோடாஃபோன், ஐடியா இந்தமாதிரி ஒவ்வொரு தான் போயிட்டே இருக்கும். இது வந்து ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லான்னு கேட்டால் வெரி வெரி யூஸ்ஃபுல் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு வீடுன்னு ஒன்று குறைஞ்சு ஒரு 3 பேர் 4 பேராச்சும் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்படி எல்லாத்துக்குமே ஒரே நேரத்தில் அலர்ட் வந்துட்டுனா அப்போ சரி, ஓகே, நம்ம வீட்டை சுற்றி ஏதாவது நடக்க போகுது, பிரச்சனை இருக்குது, அப்போ முதல்ல இந்த இடத்த விட்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லோரும் தப்பிப்பாங்க, உயிர் புடைப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து நிறைய ப்ளஸ் தான் இருக்குது. அவ்வளோக்குள்ளே ஆள் வந்து இறந்து போக வாய்ப்பு கிடையாது. அந்த மனசை வச்சு தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து வெரி வெரி ப்ரில்லியன்ட் ஐடியா. ஹேண்ட்ஸ் அப். ஓகே, நீங்கள் என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏர்டெல் சிம்காரங்க யாரும் பேனிக்காக வேண்டாம். இது வந்து ஜஸ்ட் பெருசாலாம் ஜஸ்ட் ஒரு சின்ன சோதனை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா மக்களே? டாட்டா.